சென்னை சரியான சூடு. ஹாய் காய்ஸ், நான் உங்க எஸ்கேஜி. லஞ்சுக்கு நம்ம வீட்டுக்கு நடந்து போய் தான் சாப்பிடுவோம். போகிற வழியில் ஒரு கார் ஒன்று பார்த்தேங்க. என்ன மாதிரி காருங்க அதெல்லாம்? பார்த்த உடனே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ டாஜோட SRT 8 மாடல் தான் இந்த காரு. ஸோ அப்படியே நான் கிட்ட போயிட்டு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு போனேன். ஓமானில் இந்த மாதிரி காரு பார்க்கறதுலாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணங்க. 10ல் ஒரு 3-4 கார் மாதிரி பார்த்துடலாம். சென்னையில் ஹானஸ்டாக சொல்கிறேன், ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்கேன். 1-2 மாடல் தான் பார்த்துருக்கேன். ஒன் டே நம்ம இந்த காரில் ட்ரைவ் பண்ணி ஆகணும். பார்க்கலாம், ஓமானில் யார்ட்டையாவது கண்டிப்பாக கேட்டு இந்த காரில் ஒரு ரைடு போனால் எப்படி இருக்கும்னு செக் பண்ணி கண்டிப்பாக ஒரு ரைடு போடலாம். ஓகே கேஷ், அன்டில் தென் பை.